ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் பிரீதா பியூட்டி சேனல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு குட்டி பெல் இருக்கும், அதையும் ப்ளஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் எப்பப்போலாம் வீடியோஸ் போடணும், அப்பப்போலாம் இது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரீச் ஆகும். ஸோ லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை, ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிடிஎம் தான், கிளென்சிங், டோனிங் அண்ட் மாய்ஸ்சரைசிங் தான். ஸோ ஸ்கின் கேர் ரொட்டீன் சரிங்களா, அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். தென் உங்களுக்கு வந்துட்டு நான் அதான் யூஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ ஃபேஸில் யூஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்துட்டு ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சிடிஎம்னு இருக்கும். அதில் சீக்கு வந்துட்டு கிளென்சிங். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் ஹிமாலயா பிராண்ட்லேருந்து ஒரு நீம் ஃபேஸ் வாஷ் எடுத்திருக்கேன். 100 ml வருது நம்மளுக்கு இது. ஸோ இதோடைய ரேட் வந்து 120 rupees வருது. ஸோ ரொம்ப அஃபோர்டபுளும் கூட, நிறைய வந்துட்டு குவான்டிட்டி நம்மளுக்கு இருக்குது, எம்எல் இருக்கா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க ஹிமாலயா பிராண்ட்லேருந்து. ஸோ வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு இது வந்து ஒரு நீம் ஃபேஸ் வாஷ் செம்ம சூப்பராக இருக்குது. நான் நிறைய தடவை ஒரு 2 to 3 times கிட்ட நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இது சூப்பரான ஒரு ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்குது. ஸோ நீங்கள் வந்து டெய்லி யூஸஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து இது மாதிரி எந்த நீங்கள் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணாலும் இது மாதிரி சர்க்குலர் மோஷனில் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதுவும் அந்த மாதிரி தான். ஸோ இப்போ செகண்ட் ஸ்டெப் வந்துட்டு டிசிடிஎம்மில் வந்து டீ இருக்கும். அது வந்து டோனிங்காக அந்த ஸ்டெப்பு. ஸோ டோனிங் வந்து நீங்கள் நிறைய பிராண்ட்ஸில் இருக்கும். ஸோ ஷாப்பிங் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். முடிஞ்சால் நான் ஏதாவது ஒரு டோனர் வந்துட்டு ஒரு லிங்க்கு ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண முடியும்ல, அந்த மாதிரி லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அஃபோர்டபுளாக தேடிட்டுருக்கீங்க, நேச்சுரலாக தேடுறீங்கன்னா இந்த ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணலாம். செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது வந்துட்டு காட்டனில் தான் நம்ம இது பண்ணணும். ஸோ நான் காட்டன் டவல்ஸ் யூஸ் பண்ணலாம் நீங்கள், ஆர் காட்டன் கிளாத், ஆர் வந்து காட்டன் பேட், ஆர் காட்டன் அதான் பஞ்சு இருக்கும்ல அது மாதிரி, இல்லைனா டிஷ்யூ கூட யூஸ் பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்துட்டு சிடிஎம் அப்படின்றதுல தேர்ட் ஒன் எம் இருக்கும். ஸோ அது மாய்ஸ்சரைசிங் ஸ்டெப்காக. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து பத்தாஞ்சலி பிராண்ட்லேருந்து ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். ஸோ இதோட ரேட் 50 rupees. ஸோ வந்துட்டு இது ரொம்ப சூப்பரான எனக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்குது. ஸோ நான் காட்டுறதுல வந்துட்டு அந்த ரோஸ் வாட்டர், அதாவது அந்த டோனிங் மட்டும் ஒரு பாட்டில் பேக்கேஜிங்கில் வரும். அண்டு இந்த கிளென்சிங் அது அந்த ஃபேஸ் வாஷும் இந்த ஆலோவேரா ஜெல்லும் மாய்ஸ்சரைசரும் நம்மளுக்கு ஒரு டியூப் பேக்கேஜிங்கில் வரும். ரேட் 50 rupees நான் சொன்ன மாதிரி. ஸோ இது வந்துட்டு மூணுமே வந்து டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ ரேட் ஆகுதுன்னா, ஸோ அந்த ஃபேஸ் வாஷ் 120 அண்ட் ரோஸ் வாட்டர் 30 அண்ட் இப்போ வந்துட்டு 150 ஆச்சு. தென் வந்து அந்த மாய்ஸ்சரைசர் ஒரு 50. ஸோ டோட்டலாக 200 rupeesக்கு நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் மட்டும் ஆன்லைனில் இப்போ ஃபேஸ் வாஷ் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அதுவே உங்களுக்கு 200 கிட்டே வந்துடும். ஷிப்பிங் சார்ஜ் அது இது போக உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு 250 கிட்டே வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கு 200க்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 3 அதான் ஸ்கின் கேர் ரொட்டீனை நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி போயிடலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் இதை வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ இவ்வளோ தான் நான் எடுப்பேன். ஃபஸ்ட்டு ஃபேஸ் வெட் பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ் வாஷ் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன், உங்களுக்கு காட்டியிருப்பேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு இந்த கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஃபுல் ஃபேஸுக்கு நான் அப்ளை பண்ணுற மாதிரி இப்போ அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ டாட்டாக இது வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே வைக்கலாம். இது மாதிரி அப்படியே ஃபர்ஸ்ட் அப்பி விடுற மாதிரி அப்பி விட்டுருங்க, எல்லா இடத்துலையும் அப்பி விட்டுருங்க. தென் கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வாட்டர் இருக்கணும், அப்போ தான் நம்ம ஸ்க்ரப் பண்ணுறது கரெக்டாக வரும். சேம் எப்போ நீங்கள் மேக்கப் ஆர் ஸ்கின் கேர் ரொட்டீன் எது பண்ணாலும் அப்படியே கழுத்துக்கும் சேர்த்து பண்ணுங்கள். பிகாஸ் அதுவும் உங்கள் ஃபேஸ் கூட தெரியும். ஸோ அதனால் பிகாஸ் வந்துட்டு ஃபேஸ் ஒரு கலர்லேயும் நெக் ஒரு கலர்லேயும் இருந்தால் ஸோ பார்க்க வந்துட்டு அவ்வளோவா வந்து லுக்காக இருக்காது, நல்லாவே இருக்காது சுத்தமாக. ஸோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் இது மாதிரி நான் சொன்ன மாதிரி நல்லா வந்துட்டு சர்க்குலர் மோஷனில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு மசாஜ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு 2 to 3 minutes தான் நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து ஒரு 1 minute காட்டியிருப்பேன் இந்த வீடியோவில். ஸோ இப்போ நான் இது ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸ்க்ரப் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களை வந்துட்டு இப்போ என் ஃபேஸை நான் காட்டுறேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு இது க்ளோனஸ் கொடுக்கும். நான் உங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு டவல் யூஸ் பண்ணி இதை நான் இது வந்துட்டு தொடச்சிட்டு காட்டுறேன். ஸோ இது மாதிரி வந்துட்டு ஒரு டேபிங் மோஷனில் நீங்கள் ஸ்லோவாக தான் பண்ணணும். அப்படியே சில பேர்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறதுனா அப்படியே
என்ன சொல்கிறது சொரன்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ எல்லாம் வந்துட்டு நம்ம ஃபேஸ் வந்து இப்போ பூ மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. என் ட்ரெஸ் கொஞ்சம் வெட்டாக இருக்குது, சாரி ஃபார் தட். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து டோனிங் ஸ்டெப்பும் பண்ணலாம். ஸோ இந்த டோனிங் வந்துட்டு இது மாதிரி நான் சொன்ன மாதிரி காட்டன் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப என்ன சொல்கிறது, இது வந்து நான் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுளான ஒரு ரேட்டில் இருக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், ஆடியன்ஸாக இருக்கட்டும் ஒரு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்க ஒரு காட்டன் டவல் யூஸ் பண்ணி அதில் வந்துட்டு நான் இந்த ரோஸ் வாட்டர் போட் பண்ணி அதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு அந்த இது கூட அப்புறம் நான் அதை ஃபேஸில் இது மாதிரி டேபிங் மோஷனில் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அப்படியே நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது டேபிங் மோஷனில் தான் பண்ணணும். அப்படியே வந்துட்டு வைப் பண்ணி எடுக்கக்கூடாது. ஸோ டேபிங் மோஷனில் இது மாதிரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி டேபிங் மோஷனில் பண்ணிட்டுக்கு அப்புறமா இதெல்லாம் வந்து ட்ரை ஆகணும். ஸோ ட்ரை ஆகிட்டுக்கு அப்புறமா தான் வந்துட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்துட்டு இது வந்து ட்ரை ஆகட்டும். இது ட்ரை ஆகி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், க்ளோவாக இருக்குது இப்போவே ஸ்கின் உங்களுக்கு பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம பண்ணலாம். ஸோ மாய்ஸ்சரைசிங் நான் எடுக்கக்கூடிய அளவும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்திங்களா, ஸோ இவ்வளோ தான் நான் எடுப்பேனே. ஸோ இப்போ வந்துட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் டாட்டாக வச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஒரு ப்ரைமராகவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு எப்படின்னா நீங்கள் இப்போ வந்துட்டு டெய்லியுமே மேக்கப் போடுவீங்க, எனக்கு ஒரு நல்ல ப்ரைமர் தேவைப்படுதுன்னா நீங்கள் அதுக்கான ப்ரைமருன்னு நிஜமாலே அந்த ப்ரைமர் இருக்கும்ல, அது மேக்கப் கலையாமல் இருக்க ப்ரைமர், அது நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்துட்டு ஆலோவேரா ஜெல் கூட வந்துட்டு ப்ரைமராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குன்னு நாங்கள் காசுலாம் செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைய காசு செலவாகும். ஸோ அதனால் நீங்கள் டெய்லி பேசிஸ்க்கு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு மாய்ஸ்சரைசராகவும் நீங்கள் ப்ரைமராகவும் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்து ட்ரை ஆகட்டும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்கின் கேர் ரொட்டீன் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு க்ளோனஸ் நல்லாவே தெரியும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப அஃபோர்டபுளாக 200 ருபீஸ்க்குள்ளேயே நம்மளோட ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் டெய்லி பேசிஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் வந்து நம்ம 100 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யூ ஆல். ஸோ கீப் சப்போர்ட்டிங் மீ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.